ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் பேர்ட்ஸ் கார்னர். இவங்க பார்த்தீங்கன்னாக்கா 2 சிக்கன் ஹேட்ச் பண்ணியிருக்காங்க. நான் லாஸ்ட்டு ஃப்ரைடே போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நான் வந்து எல்லாத்தையும் ஓவராலாக தனித்தனியாக ஒரு கிளிப் எடுத்து உங்களுக்கு நான் அதை போடுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஆக்சுவலி அதோட கண்டினியூஷன் தான் இது. நீங்கள் ஃபஸ்ட்டு நான் அதை டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு நான் லிங்க்கு கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு அதை பாருங்கள். பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் நெக்ஸ்ட் காமிக்கிறேன். இது என்னுடைய செகண்ட் கேஜ். இதில் 6 எக்ஸ் வச்சுருக்கு. பட் ஆனால் இது நான் வந்து பேர் சேஞ்ச் பண்ணி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் விட்டுருக்கேன். எக்ஸ் நல்லா வச்சுருக்கு. நல்லா சிக்ஸ் எப்படி எடுக்கும்னு தெரியல, பார்ப்போம். என்னுடைய ப்ளூ கலர் பேர் இது. இவங்க பார்த்தீங்கன்னா 2 எக்ஸ் வச்சுருந்தாங்கன்னு சொல்லியிருந்தேன். அந்த கிளிப் தான் இது. ஃபின்ச்சஸ் எக்ஸ்லேயே இறந்துருச்சுன்னு சொன்னேன்ல அந்த குட்டிங்க. ஆக்சுவலி அதுதான் இது. கொஞ்சம் சேடான விஷயம், ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஃபின்ச்சஸ் அதுக்கப்புறம் எக்ஸ் வச்சது இது. இப்போ தான் நான் இது வீடியோ எடுக்கிறேன். இப்போது இது வரைக்கும் நான் டிஸ்டர்ப் பண்ணலை. இப்போ பண்ணியிருக்கேன். எனக்கு பயமாக தான் இருக்குது. பார்ப்போம் என்ன ஆகுதுன்ட்டு. இதோட நானும் பெட்டராக இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோஸ் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஏன்னா எனக்கு பேர்ட்ஸ்னால் கொஞ்சம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நீங்களே எனக்கு கொஞ்சம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்னை மோட்டிவேட் பண்ணுற மாதிரி இருக்கும். லைக் பண்ணுங்கள். ஏதாவது தப்பாக பண்ணியிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ.